காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதனால் காவேரியில் ஆற்றில் உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கரூர் மாவட்டம் மாயனூர் கதவணை 98 மதகுகள் கொண்ட கதவணை சுமார் 1.5 TMC தண்ணீரை தேக்கி வைக்கலாம். நேற்று நிலவரப்படி மாயனூர் கதவணைக்கு 45,000 கனஅடியானது வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து நீர் அதிகரித்து இன்று காலை நிலவரப்படி 69,870 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நீரை 69,070 கனஅடியை காவிரி ஆற்றிலும், மீதி உள்ள நீரை தென்கரை வாய்க்காலில் 300 கனஅடியும், கட்டளை மேட்டு வாய்க்காலில் 200 கனஅடியும், புதிய கட்டளை மேட்டு வாய்க்காலில் 300 கனஅடியும் விவசாய பாசனத்திற்காக திறந்துபட்டு வருகிறது. அமராவதி ஆற்றில் இருந்து வரும் உபரி நீரும் காவிரி ஆற்றில் கலப்பதாலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் மாயனூர் கதவணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் DTH நெட்வொர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.